ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சஞ்சித் ஆடியோ. இன்றைக்கான இந்த வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்கலாம். இது வந்து வீட்டுக்கு லோ காஸ்ட்டில் போதுமான அளவுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆம்பிளிஃபையரு. இது வந்து பார்த்திங்கன்னா 5 சேனலுக்கு வந்து TDA 2050யும் சப்புக்குன்னு பார்த்திங்கன்னா STK 4191 மோனோவும் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ராலஜிக்னு பார்த்திங்கன்னா மார்ட்டினுடைய மேஜிக் சவுண்டு இந்த ப்ராலஜிக் யூஸ் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மருக்கு பார்த்தீங்கன்னா 5 ஆம்ஸு 24 வோல்ட்டில் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஆம்ப் வந்து நீட்னஸாக ஸ்லீவ் போட்டு ஒயரிங் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 2050 வந்து கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே வந்து கெயின் இருக்கும். இன்புட் சிக்னலை கெயின் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் வந்து ஆடியோ தெளிவாக இருக்கும். இந்தமாரி ஆம்ப் வேணும்னா எனக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.